ஓம் முருகா சரணம். காலை ஒளியில் மெதுவாக பூமியை தழுவி வரும் சூரிய கதிர்களைப் போல எங்கள் உள்ளங்களைத் தொட்டு விழிப்பூட்டும் அருளின் உருவமே முருகா. இரவின் இருளை விரட்டும் வெளிச்சமாக மட்டுமல்ல, மனத்தின் குழப்பங்களைச் சீராக்கும் ஞான ஒளியாகவும் நீ விளங்குகிறாய். குன்றுதோறும் குடிகொண்ட குருபரனே, குழந்தை முகத்தில் புன்னகையும் ஞானியின் கண்களில் ஆழமும் கொண்ட தேவனே, உன் திருநாமம் உச்சரிக்கும் போதே உள்ளம் அமைதியடைகிறது. மூச்சே ஒரு ஜபமாக மாறுகிறது. ஓம் சரவணபவோ என்ற ஒற்றை மந்திரத்தில் எத்தனை துயரங்கள் கரைந்து போகின்றன தெரியுமா? முருகா, சொல்ல முடியாத வலிகளையும் சுமக்க முடியாத பாரங்களையும் உன் வேல் முனையில் வைத்துவிட்டால் அவையெல்லாம் தூசியாகிப் போகின்றன. எதை வேண்டினாலும் ஈகும் கருணை கடலே, நீ கேட்டுக்கொள்வது ஒன்றே, சுத்தமான மனமும் நேர்மையான முயற்சியும். அந்த நம்பிக்கையோடு உன் பாதத்தில் விழுகிற எங்களை நீ ஒருபோதும் கைவிடுவதில்லை. தோல்வியின் விளிம்பில் நின்றபோதும், வாழ்க்கை முழுக்க சோதனைகளாய் மாறிய போதும், முருகா என்று அழைத்த ஒரே நொடியிலே எங்கிருந்தோ ஓர் ஆறுதல் வந்து சேர்கிறது. அது உன் அருள் அல்லாமல் வேறென்ன? அப்பனாய் நீ தட்டிக் கொடுக்கும் தைரியம், குருவாய் நீ வழங்கும் ஞானம், நண்பனாய் நீ பகிரும் நம்பிக்கை, அனைத்தும் எங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஒளிவிளக்காக நிற்கிறது உன் வேல். அது வெறும் ஆயுதம் அல்ல முருகா, அது அறியாமையை கிழிக்கும் ஞானம், அகந்தையை உடைக்கும் உண்மை, அநீதியை அழிக்கும் தர்மம். எங்கள் மனத்தில் உறைந்திருக்கும் பயம், பொறாமை, கோபம், ஆசை இவை அனைத்தையும் உன் வேளால் நீக்கி அருள்வாயாக சரவண பொய்கையில் அவதரித்தவனே. 6 முகங்களாலும் 6 வித அருள்களை பொழிபவனே. ஒவ்வொரு முகமும் ஒரு வாழ்வு பாடத்தை சொல்லித் தருகிறது. அன்பு, தைரியம், பொறுமை, அறிவு, தன்னடக்கம், கருணை இவை அனைத்தையும் எங்கள் வாழ்வில் நிலையாக கொடுத்து அருள்வாயாக மலை மீது அமர்ந்தாலும் எளியவர்களின் மனத்தில் குடிகொண்டவனே. பழனி மலையில் தண்டாயுதபாணியாக தன்னை துறந்த குருவாய் நீ நிற்கிறாய். எல்லாம் நீயே என்ற உணர்வை எங்களுக்கும் புரிய வைத்திடு. முருகா, வெற்றியில் அகந்தை கொள்ளாமல், தோல்வியில் தளராமல், நீதியான பாதையில் நடக்க எங்களுக்கு மன வலிமை தாரும். உழைப்பை வழிபாடாகவும் வாழ்க்கையை ஒரு தவமாகவும் மாற்றிக்கொள்ளும் பக்குவம் தாரும். எங்கள் குடும்பங்களை காக்கும் காவல் தெய்வமே, பிள்ளைகளின் எதிர்காலத்தில் ஒளியேற்றுவாயாக. பெற்றோரின் உடல் நலத்தில் உன் அருள் கவசம் போர்த்துவாயாக. பிரிந்த உறவுகளை இணைக்கும் பாலமாக நீயே இருந்து அருள்வாயாக. நோயால் வாடுவோருக்கு நலம் தாரும், மனவேதனையில் சிக்கியோருக்கு அமைதி தாரும். வேலை, பொருள், வாழ்க்கை எந்த நிலையிலும் உன் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் எவரையும் கைவிடாதே. முருகா, காலையில் உன் நாமம் சொல்லி எழும்போது நாள் முழுவதும் நல்ல எண்ணங்களோடு நடக்கச் செய். இரவில் உன் நினைவோடு உறங்கும்போது மனசுக்கு நிம்மதி தந்து நாளை மீண்டும் தைரியத்தோடு எழச் செய். எங்கள் வார்த்தைகள் மென்மையாயிருக்க, எங்கள் செயல்கள் நேர்மையாயிருக்க, எங்கள் எண்ணங்கள் தூய்மையாயிருக்க உன் அருளால் வழி நடத்துவாயாக. பிறருக்கு தீங்கு நினைக்காத பெரிய மனதை எங்களுக்கு அளிப்பாயாக முருகா. இந்த உலகம் எவ்வளவு சத்தமாயிருந்தாலும் உன் பாதத்தில் கிடைக்கும் அமைதி அனைத்தையும் மறக்கச் செய்கிறது. அந்த அமைதியை எங்கள் வாழ்க்கை முழுவதும் நிலைத்திருக்கச் செய். இறுதியாக ஒன்றே வேண்டுகிறோம். எதை கொடுத்தாலும் சரி, எதை எடுத்தாலும் சரி, உன் பாதத்திலிருந்து எங்கள் நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் பிரிக்காதே. ஓம் முருகா சரணம். ஓம் குருபரா சரணம். ஓம் சரவணபவ சரணம்.